Morning student, today 7th standard, subject social science, topic democracy, civics lesson 1. Our is a democratic country where everyone is equal before the law. Every citizen has the right to challenge anything that is unjust. Village panchayats are democratic institutions at the local level. Nammudaiya நாடு ஒரு ஜனநாயக நாடு, அங்கு சட்டத்தின் முன் அனைவரும் சமம். The provide a forum for the people to discuss and decide on issue concerning their life in the village in a democratic setup. There are many such institutions at various levels. அதாவது பார்த்தீங்கன்னா கிராமத்தில் தங்கள் வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகளை பற்றி விவாதிக்க மற்றும் தீர்மானிக்க மக்களுக்கு ஒரு மன்றத்தை அவை வழங்குகின்றன. The difference lies in the system of government existing in each country. There are different types of governments in the world. Another one, you will read about them later. India has a democratic setup which guarantees the certain basic rights to all its people, including the individuals. Freedom to choose. Moreover, the rule of law makes everybody, irrespective of one's social status, religion, caste or gender, equal before the law. உலகில் பல்வேறு வகையான அரசாங்கங்கள் உள்ளன. அவற்றை பற்றி பின்னர் படிப்போம். இந்தியா ஒரு ஜனநாயக அமைப்பை கொண்டுள்ளது. இது தனிநபரின் சுதந்திரம் உட்பட அனைத்து மக்களுக்கும் சில அடிப்படை உரிமைகள், மேலும் சட்டத்தின் ஆட்சி, பொருளின் சமூக அந்தஸ்து, மதம், ஜாதி அல்லது பாலினம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் அனைவரும் சட்டத்தின் முன் சமமாக்குகிறது. நெக்ஸ்ட், த ஃபார்ம்ஸ் ஆஃப் கவர்மெண்ட், அரசாங்கத்தினுடைய வடிவங்கள். டு அண்டர்ஸ்டாண்ட் வாட் டெமோக்ரஸி இஸ், வித் ஃபர்ஸ்ட் நீட் டு ஹேவ் அண்ட் ஐடியா அபவுட் அதர் ஃபார்ம்ஸ் ஆஃப் கவர்மெண்ட்ஸ். ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஆஃப் த அப்சல்யூட் மன்னராட்சி மீன்ஸ் த ruled by a king or queen, and the dictatorship means the rule by an unleaded all powerful actors, a heads of the state. Both the manaraj and the dictator have absolute powers and the above for the law. They are not accountable to the people. As a form of a government, democracy is very different from the rule of the king or a dictator. It stands for people's rule. People are involved in the formation of the government, directly or indirectly, through the election. If the government is elected and run directly by the people, it is called direct democracy. This, however, may not be practical today, especially in countries with a large population, in most countries including India. People elect their representative for fixed term, who in turn form and run the government by behalf of the people. This is called indirect or representative democracy. ஜனநாயகம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள இன்னது முதலில் அரசாங்கத்தின் பிற வடிவங்களை பற்றி நமக்கு ஒரு யோசனை இருக்க வேண்டும். முழுமையான முடியாட்சி என்பது ஒரு ராஜா அல்லது ராணியின் ஆட்சியை குறிக்கிறது. ஒரு சர்வாதிகாரம் என்பது தேர்ந்தெடுக்கப்படாத அனைத்து சக்தி வாய்ந்த சர்வாதிகாரியின் ஆட்சியை குறிக்கிறது. அரச தலைவர்களாக மன்னர் மற்றும் சர்வாதிகாரி இருவரும் முழுமையான அதிகாரங்களை கொண்டுள்ளனர் மற்றும் சட்டத்திற்கு மேலே உள்ளனர். ஜனநாயகம் ஒரு ராஜா அல்லது சர்வாதிகாரி ஆட்சியில் இருந்து மிகவும் வேறுபட்டது. On their visit to the Museum of World History, which type of democracy, direct democracy, or direct or indirect, did the students find the ancient Greece? Unlike the monarch, in most democracies, the head of the country is also elected by the people. Such countries are called republic. Thus, India is a democratic republic because we have both the government and the head of the state, the president elected by the people. இது மக்களாட்சியை குறிக்கிறது. தேர்தல்கள் மூலம் நேரடியாகவோ மறைமுகமாக அரசாங்கத்தை அமைத்து மக்கள் ஈடுபட்டுள்ளனர்.
அரசாங்கம் தேர்ந்தெடுக்கும் மக்களை நேரடியாக நடத்தப்பட்டால் அது நேரடி என்று அழைக்கப்படுகிறது அல்லது நேரடி ஜனநாயகம் என்று அழைக்கப்படுகிறது. குறிப்பாக அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள் இந்தியா உட்பட பெரும்பாலான நாடுகளில் மக்கள் குடிமக்களாக தங்கள் பிரதிநிதிகளை மறைவாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். த மீனிங் ஆஃப் டெமோக்ரஸி. டெமோக்ரஸி இம்ப்ளீஸ் த ரூல் ஆஃப் த காமன் பீப்புள். இட் இஸ் டெரிவ்டு ஃப்ரம் த கிரீக் வேர்டு டெமோக்ரட்னா கம்பெனிங் டெமோஸ் காமன் பீப்புள் அண்ட் கரோட்ஸ் பவர்ஸ். இன் த ப்ரீவியஸ் ஸ்பீச் யூ ஹாவ் ரீட் அபவுட் சம் ஆஃப் த மேஜர் மைல்ஸ்டோன்ஸ் இன் த டெவலப்மெண்ட் ஆஃப் த டெமோக்ரஸி. த மீனிங் ஆஃப் டெமோக்ரஸி ஹேஸ் சேஞ்சு வித் டைம். ஃபார் இன்ஸ்டன்ஸ் டெமோக்ரஸி இன் ஆன்சியன்ட் கிரீஸ் டிட் நாட் கிராண்ட் ஓட்டிங் ரைட் டு உமன் அண்ட் சால்வ்ஸ் த மாடர்ன் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் த டெமோக்ரஸி ஸ்டார்டட் டு டேக் ஷேப் இன் தி லேட் 18th சென்ச்சுரி. நியூசிலாந்து பிகேம் த ஃபஸ்ட் நேஷன் ஆஃப் கிராண்ட் ஈக்குவல் ஓட்டிங் ரைட்ஸ் டு ஆல் இட்ஸ் சிட்டிசன்ஸ் ஆஸ் இயர்லி ஆஸ் 1893. திங்ஸ் ஹாவ் சேஞ்ச் ரேபிட்லி சின்ஸ் தென். மோஸ்ட் கண்ட்ரிஸ் இன் த வேர்ல்ட் டுடே ஆர் டெமோக்ரஸிஸ். த ஹாவ் கிராண்டட் ஈக்குவல் ஓட்டிங் ரைட்ஸ் டு ஆல் த சிட்டிசன். த மீனிங் ஆஃப் டெமோக்ரஸி ஜனநாயகம் என்பது பொதுமக்கள் ஆட்சியை குறிக்கிறது. டெமோக்ரஸி என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து உருவானது டெமோகான் பொதுவான மக்கள் ஆளுமை மற்றும் கிரோடஸ் சக்தி ஆகியவற்றை இணைக்கிறது. ஜனநாயகத்தின் வளர்ச்சியில் சில முக்கிய மைல்கற்களை பற்றி படித்திருப்பீர்கள். ஜனநாயகத்தில் காலப்போக்கில் மாறிவிட்டது. பண்டைய கிரேக்கத்தில் ஜனநாயக பெண்கள் மற்றும் அடிமைகளுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்படவில்லை. 1891 ஆண்டிலேயே நியூசிலாந்தில் குடிமக்கள் அனைவரும் சமமான வாக்களிக்கும் உரிமையை வழங்கி முதல் நாடு என்ற பெருமையை பெற்றது. இன்று உலகில் பெரும்பாலான நாடுகள் ஜனநாயக நாடுகள். அவர்கள் தங்கள் குடிமக்கள் அனைவரும் சமமாக வாக்களிக்க வழங்கியுள்ளனர். டெமோக்ரஸி இஸ் அண்ட் எவரி அவேலிங் கான்செப்ட். இட் அக்செப்ட் த சேஞ்சஸ் அண்ட் த அசிமிலேட்ஸ் நியூ மீனிங் ஆஸ் அவர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் ஈக்வலிட்டி அண்ட் ஹியூமன் ரைட்ஸ் க்ரோ வித் தம். அனதர் ஒன் பீப்புள்ஸ் பவர்ஸ் மக்கள் அதிகாரம். இன் த வேர்ட்ஸ் ஆஃப் அப்ரஹாம் லிங்கன் டெமோக்ரஸி இஸ் எ கவர்மெண்ட் ஆஃப் த பீப்புள் பை த பீப்புள் அண்ட் ஃபார் த பீப்புள். ஆபர்ஹாம் கருத்துப்படி மக்களாட்சி அல்லது ஜனநாயகம் என்பது மக்களால் மக்களால் நடத்தப்படும் ஆட்சி மக்களாட்சி. த சுப்ரீம் பவர் லைஸ் வித் த பீப்புள். தர் இஸ் நோ அத்தாரிட்டி சுப்பீரியர் டு த பீப்புள் ஆஃப் த கண்ட்ரி. திஸ் பவர் டு த கவர்ன் இஸ் வெஸ்டட் நாட் இன் மெனி பர்டிகுலர் கிளாஸ் ஆஃப் த பீப்புள் பட் இன் த கம்யூனிட்டி ஆஸ் எ ஹோல். இட் ஆல்சோ இம்ப்ளைஸ் தட் எ டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட்ஸ் ஷுட் ஒர்க் ஃபார் த வெல்ஃபேர் ஆஃப் ஆல் த பீப்புள். நாட்டு மக்களுக்கே உயர்ந்த அதிகாரம் இல்லை. ஒரு ஜனநாயகம் அரசாங்கம் அனைத்து மக்களின் நலனுக்காகவும் செயல்பட வேண்டும் என்பதையும் குறிக்கிறது. வயது வந்த ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரும் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து வாக்களிக்கின்றனர். ஒன் எ கண்ட்ரி சிஸ்டம்ஸ் டெமோக்ரட்டிக் ஒர்க் வெல் ஒன்லி இஃப் பீப்புள் ஃப்ரீலி பார்ட்டிசிபேட் இன் இட்ஸ் கவர்னன்ஸ். இட் மீன்ஸ் தட் எவ்ரி ஒன் ஹேஸ் த ரைட் டு அ டியூட்டி த பார்ட்டிசிபேட் இன் இட் டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி. ஹவு டு த சிட்டிசன்ஸ் ஆஃப் எ கண்ட்ரி பார்ட்டிசிபேட்ஸ் இன் இட் கவர்மெண்ட்ஸ் இன் எ டெமோக்ரஸி அண்ட் இம்பார்ட்டன்ட் மீன்ஸ் ஆஃப் த பீப்புள் டு எக்ஸஸ் த பொலிட்டிக்கல் பவர் ஆர் எலெக்ஷன்ஸ். ஆல் த அடல்ட்மென் அண்ட் உமன்ஸ் ஓட் எலெக்டட் த ரெப்ரஸன்டேட்டிவ் இன் டூயிங் ஷோ த ஆர் இன்டைரக்ட்லி பார்ட்டிசிபேட்டிங் இன் தி கவர்னன்ஸ் ஆஃப் எ கண்ட்ரி. த எலெக்டட் ஒன்ஸ் டேக் பார்ட் ஆஃப் த கவர்மெண்ட் டைரக்ட்லி பட் ஒன் பி ஆஃப் ஆஃப் த என்ட்ரி கம்யூனிட்டி. இஃப் பீப்புள் ஆர் நாட் சாட்டிஸ்ஃபைடு வித் த கவர்மெண்ட்ஸ் த கேன் ரிமூவ் இட் இன் த நெக்ஸ்ட் எலெக்ஷன்ஸ். பீப்புள் நாட் ஒன்லி எலெக்டட் த கவர்மெண்ட் பட் ஆல்சோ கண்ட்ரோல் இட். த பாலிசி ஆஃப் த கவர்மெண்ட்ஸ் ரிஃப்ளெக்ட் த விஷஸ் ஆஃப் த பீப்புள் தட் இஸ் த பப்ளிக் ஒப்பீனியன். எவ்ரி சிட்டிசன் ஹேஸ் அ ரோல் ஆஃப் பிளே இன் ஷேப்பிங் டு டென்சிட்டி ஆஃப் த கண்ட்ரி. த எலெக்ஷன்ஸ் பப்ளிக் ஒப்பீனியன்
ஆர் டூ இம்பார்டன்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி வித் விச் பீப்புள் கேன் ஃபுல்ஃபில் திஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி. நாட்டின் விதியை வடிவமைப்பதில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் பங்கு உண்டு. தேர்தல்கள் மற்றும் பொதுக்கருத்து ஆகியவை ஜனநாயகத்தின் இரண்டு முக்கியமான கருவியாகும். எவ்ரி சிட்டிசன் ஹஸ் ரோல் ஆஃப் த டூ பிளேக் ஷாப்பிங் டு த டென்சிட்டி ஆஃப் த கண்ட்ரி. அனதர் இம்பார்ட்டன்ட் த ஃபியூச்சர்ஸ் டெமோக்ரஸி இஸ் த ரூல் ஆஃப் லா. இட் மீன்ஸ் தட் ஆல் ஆர் ஈக்குவல் பிகாஸ் ஆஃப் த லா. சட்டத்தின் மூலம் அனைத்து மக்களும் சமமானவர்கள். த பிரசன்ஸ் ஆஃப் எ கண்ட்ரி அண்ட் அண்ட் ஆர்டினரி சிட்டிசன் கெட் த சேம் ப்ரொடெக்ஷன் ஆஃப் த லா. இட் மேக்ஸ் நோ டிஸ்டிங்ஸ் த பிட்வீன் த ரிச் அண்ட் த புவர் ஆர் த எஜுகேட்டட் அண்ட் த அன்எஜுகேட்டட். அதை பார்த்தீங்கன்னா சட்டத்தின் முன் படித்தவர் கல்வி அறிவு பெற்றவர் கல்வி அறிவு பெற்றவர் ஏழை மற்றும் பணக்கர் ஆகிய என்னது சட்டத்தின் முன் அனைவர் என்னது சமமானவர்கள். ஹவர் த பவர்ஃபுல் எ பர்சன்ஸ் மே பி ஷீ ஹீஸ் ஃபோன் பை அ லா ஆஃப் த கண்ட்ரி. த ரூல் ஆஃப் லா ஆல்சோ ப்ரொவைட் த ப்ரொடெக்ஷன்ஸ் டு இண்டிவிஜுவல்ஸ் அகேன்ஸ்ட் சோசியல் ஈவில்ஸ் சச் அஸ் அன்டச்சபிலிட்டி, சைல்டு மேரேஜ், ஷதி, அதர் ஃபார்ம் ஆஃப் த டிஸ்கிரிமினேஷன். அனதர் Unlike in an absolute monarchy or directs by the king, queen or direct of the lawgiver. In the democracy, it is the people who makes law for themselves. It may be done directly by the people themselves in or indirectly through the representative. In our country, it is the parliamentary constituted by the representative by the people, which makes law for us. Similarly, the state assemblies make law for the states. Even if certain elements of democracy like the system of elections, public opinion, rule of law, etc. are present in the country, it may not yet be truly democracy in the wider sense of the term. Why? Democracy is not just a form of governments alone. It also is a form of the society and a form of economy. In other words, the value of democracy such as justice, freedom and human dignity should be deeply embedded by not only in the political system but also in the social and economic life of the people. The granting the right to vote not enough to establish democracy. There should be a democratic society and an economic democracy to make it really meaningful. Only that can we call it complete democracy. It is very important for us to understand this, what are the meaning of democracy. Nati vidhiye vadivathil ovvor kudimanukkum pangu undu at the democratic society. When people enjoy the right to elect and the remove the rulers, it is political democracy. But the social life of the people can still be filled with various forms of injustice. Thus, a democratic governments becomes meaningful only of the society of democracy. In other words, there should be no discrimination of the any kind of democratic society. Evils like the caste system and untouchability, the spoil of the democratic structure of the society. All men and women should be treated equally. சட்டத்தின் முன் அனைத்து ஆண்கள் பெண்களும் சமமானவர்கள். No one of them should enjoy more privilege than others on the basis of the religion, caste, race or place of the birth. Another one, the democracy society ஜனநாயக சமுதாயம் மக்கள் தங்கள் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு அகற்றுவதற்கும் உள்ள உரிமையை அனுபவிக்கும் போது அது அரசியல் ஜனநாயகம் எனப்படுகின்றது. The caste system that existed in India gave rise to untouchability in the past, although it has now been abolished by our constitution. It had already created a wall between the show called high caste and low castes.
இட் நாட் ஒன்லி டிவைட் அவர் சொசைட்டி பட் ஆல்சோ டெப்ரோடிய லார்ஜ் செக்ஷன் ஆஃப் த பீப்புள் த பேசிக் ரைட்ஸ் எ டெமோக்ரட்டி சொசைட்டி ஷுட் ஏபிள் டு ரிமூவ் ஆல் தி சோசியல் டிஃப்ரென்ஸ் தஸ் எ ட்ரூலி டெமோக்ரட்டிக் கவர்மெண்ட்ஸ் இன் பாசிபிள் ஒன்லி வித் எ டெமோக்ரட்டிக்லி ஆர்கனைஸ்டு சொசைட்டி இந்தியாவில் இருந்த சாதி அமைப்பு கடந்த காலங்களில் தீண்டாமைக்கு வழிவகுத்தது இது இப்போது நம்ம அரசமைப்பில் ஒழிக்கப்பட்டிருந்தாலும் அது ஏற்கனவே உயர் சாதனைக்கும் தாழ்ந்த சாதனைக்கும் இடையில் ஒரு சுவராக உருவாக்கியது. நெக்ஸ்ட் பார்க்குறது எக்கனாமிக் டெமோக்ரஸி. ஆல் மெம்பர்ஸ் ஆஃப் த சொசைட்டி ஷுட் ஹேவ் ஈக்குவல் எக்கனாமிக் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஆல் சுட் பி ஃப்ரீ அண்ட் செல்ஃப் ரிலையன்ஸ் இன் த மேட்டர்ஸ் ஆஃப் ஏர்னிங் தயர் livelihood. Does it mean that all should earn the same amount, or that all should live in same type of house, or that qualification should not be any consideration for getting employments? No. It only means that all should have equal opportunity to be employed or to set up their own business. பொருளாதார வாய்ப்புகள் அனைவரும் தங்கள் வாழ்வாதாரத்தை சம்பாதிக்கும் விஷயங்களில் சுதந்திரமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருக்க வேண்டும். எக்கனாமிக் டெமோக்ரஸி ஆல்சோ மீன்ஸ் ஆப்ஷன்ஸ் ஆஃப் த எக்ஸ்ப்ளோஷன் தட் இஸ் ஒர்க்கர்ஸ் ஷுட் நாட் பி எக்ஸ்ப்ளோர்ட் பை த ஓனர்ஸ் அண்ட் பேஷன்ஸ் ஷுட் நாட் பி எக்ஸ்ப்ளோர்ட் பை லேண்ட்லார்ட். ஈக்குவல் வேஜஸ் ஷுட் பி கிவன் ஃபார் ஈக்குவல் ஒர்க். நோ டிஸ்டிங்ஷன் ஷுட் பி மேட் பிட்வீன் மென் அண்ட் உமன். There can be no economic democracy if there is no fair distributions of wealth in the society. If wealth is concentrated in the hands of few, three, there can be no economic justice. ஜனநாயகம் என்பது சுதந்திரம் மற்றும் சமத்துவம் என்ற இரண்டு முக்கிய கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது. Economic democracy is based on two important principles: liberty and equality. Individual freedom and equal opportunities are necessary conditions for a democracy to be successful. Depriving someone of her or his means of livelihood goes against the very ideal of the economic democracy. It dents one's right to equal opportunities and economic growth. Thus a democratic governments will be meaningful only if its citizens are socially equal and economically free. ஒரு ஜனநாயக அரசாங்கம் அர்த்தமுள்ளதாக இருக்கும் அதன் குடிமக்கள் சமூக ரீதியாக சமமாகவும் பொருளாதார ரீதியாகவும் சுதந்திரமாக இருந்தால் மட்டுமே இதை பயன்படுத்த முடியும். லெசன் கம்ப்ளீட்டட். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்.